போலீஸ் கான்ஸ்டபிள் அடி வாங்குறாங்க. போலீஸ் எல்லாம் கல் தறுபட்டு கொலை செய்யப்பட்டு அவமானப்படுத்தப்பட்டு அசிங்கப்படுத்தப்பட்டு காக்கி சட்டையை ஏண்டா போடுறன்ற அளவுக்கு இன்றைக்கி இது ஆட்சியில் இன்றைக்கி இந்த நிலைமை இருக்குன்னா காவல்துறை சுதந்திரம் வந்தது. ஸ்காட்லாண்ட் யார்டு மாதிரியா அவங்க தங்க கடமை செஞ்சாங்க. எந்த இன்டர்ஃபரன்ஸும் கிடையாது. யாரும் போய் வட்டச்சாலை போய் அக்யூஸ்டை லாக்கப்லேருந்து இழுத்துன்னு வந்தது கிடையாது. வட்டச்சாலை போய் எஸ்ஐயை மிரட்டினது கிடையாது. பகுதிச்சாலை போய் ஏசியை மிரட்டினது கிடையாது. மாவட்ட சாலை போய் டிசியை மிரட்டினது கிடையாது. இப்போ என்ன நிலைமை என்ன? இப்போ டிசியை மிரட்டுறாங்க, ஏசியை மிரட்டுறாங்க, இன்ஸ்பெக்டரை மிரட்டுறாங்க, ஹெட் கான்ஸ்டபிள் மிரட்டுறாங்க, போலீஸ் கான்ஸ்டபிள் அடி வாங்குறாங்க. போலீஸ் எல்லாம் கல் தறுபட்டு கொலை செய்யப்பட்டு அவமானப்படுத்தப்பட்டு அசிங்கப்படுத்தப்பட்டு காக்கி சட்டையை ஏண்டா போடுறன்ற அளவுக்கு இன்றைக்கி இது ஆட்சியில் இன்றைக்கி இந்த நிலைமை இருக்குன்னா இவ்வளோத்தையும் ஒரு பெரிய அளவுக்கு ஒரு பூசணிக்காயை விட பெரிய அளவுக்கு ஒரு தமிழ்நாட்டில் ஒரு குற்றஞ்செயல் அதிகம் நிறைந்த இந்த மாநிலத்தில் முழுமையாக மறைச்சிட்டு ஒன்றுமே நடக்காத மாதிரி இன்றைக்கி இந்த பூனையும் பால் குடிக்குமான்னு சொல்லிட்டு முதலமைச்சர் இன்றைக்கி சட்டமன்றத்தில் அப்படியே பேசிகிட்டு இருக்கார். நாங்கள் தான் சட்ட ஒழுங்கை பராமரித்தோம், நாங்கள் தான் சட்ட ஒழுங்கை பாதுகாத்தோம், நாங்கள் தான் அமைதியாக வாக்குறல. எங்கே அமைதியாக்குனீங்க நீங்கள்? இந்த 2 வருஷத்தில் பத்திரிகை எடுத்து புரட்டி பாருங்கள் எவ்வளோ கொலை கற்பழிப்பு ஆள் கடத்து நடந்திருக்குன்னு. அது ஆளுங்கட்சியிலேருந்து அதே போல் இது சமூக விரோதிகள்லேருந்து கஞ்சாலாம் இவர் என்னமோ அடக்கினாரா கஞ்சா முழுமையான அளவுக்கு தமிழ்நாட்டில் சர்வசாதாரணமாக போதைப் பொருட்கள் நடமாடுற மாநிலம் இந்தியாவில் தமிழ்நாடு தான். ஏன்னா அதை முழுமையான அளவுக்கு ஒடுக்குவதற்கு வக்கில்ல. ஆனால் வாய் கூசாமல் பொய் என்ன சட்டமன்றத்தில் வரும்போது கேட்டேன். அதாவது எங்கள் ஆட்சியில் தான் நிறைய எங்கள் ஆட்சியில் என்ன அப்படி கஞ்சா தவழ்கிற மாதிரி எத்தனை வழக்குகள் நாங்கள் போட்டோம் சொல்லுங்கள். நீங்கள் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டெய்லியும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அங்கே கஞ்சா பிடிப்பட்டது, இங்கே கஞ்சா பிடிக்கிறோம். அப்போ சரசம் நடக்கிறதுனால தானே பிடிபடுதப்போ அந்த அளவுக்கு இன்றைக்கி போதை மாநிலமாக, போதை வஸ்துகள் தவழும் மாநிலமாக, கஞ்சா, அபீன், நர்காட்டிக் ட்ரக்ஸ், ப்ரௌன் சுகரு, மெத்தெல்லாம் சரசா நடமாடுற மாநிலமாக இன்றைக்கி தமிழ்நாடு இன்றைக்கி இருந்துகிட்ருக்கு இன்றைக்கி. ஓகேப்பா, போதும்பா. ஓகே.